அது வாத்து இங்கே அங்கேயும் ஓடிட்டு கிடக்கு. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு ஹனி விளாக்ஸ். நம்ம நிற்கக்கூடிய இடம் அனந்தனார் கால்வாய். இங்கே தான் குளிக்க வந்திருக்கோம். இதெல்லாம் ரப்பர். இந்த ரோடு நேராக அருமநல்லூரில் போய் ஏறும். இந்த ரோடு இதுலேருந்து நேராக சுருளோடு, கன்னியாகுமரி மாவட்டம் சுருளோடு. நபீஸ் வந்திருக்காரு, நம்ம கூட ஆபித் வந்திருக்காரு, நபீல் வந்திருக்காரு, அங்க ஒரு ஆள் நடந்து போறாரு, அது பேர் நபீஸ். ஃபுல் ரப்பர் தான். ஒரு மாமரம் இன்னைக்கு. ஒரு ஆளு ரப்பர் மரத்துல தேங்காய் கிடக்கான்னு பார்த்துட்டு இருக்காரு. இதுதான் நபீஸ். அவரு சர்க்கஸ் பண்ண போறாரு ரப்பர் மரத்துல ஏறி. உனக்கு நீச்சல் தெரியுமா? நாங்க வந்த இடத்துல ஒரு வாத்து நீந்தி கரையேறாம நிக்கி. வாத்தை காப்பாற்றுவோம். நபிசி பிடிலையா, பிடிச்சி கரையாத்தி விடு. அப்படி வா, இப்போ அப்படி வா. வராது, அது அங்கேயும் நீச்சல் அடிச்சுட்டு இருக்கு. போ. நபீஸ் தான் அதை காப்பாற்ற போறான். அது கரையேறக்கு உள்ள இடம் இல்லை அதுக்கு. அது ரொம்பவும் கஷ்டப்படுது. நம்ம பக்கம் வருது. நபீஸு ஃபாலோ பண்ணி போகிறாரு. ஆனால் அது பக்கத்தில் படித்தோட இருக்குது, அதில் ஏறிடும். விளையாடுதுல. ஆ பிடிக்கல லே, சாடல. ஆமா, அங்க படித்தர இருக்குல்ல அந்த பக்கம். அது வாத்து இங்கே அங்கேயும் ஓடிட்டு கிடக்கு. சரி, குளிச்சு முடிஞ்சோன்னு உங்களுக்கு நான் பேசுறேன். ஆழம் இது பெருசா எதிர்பார்த்தியோ, இது நம்மள தான் ஆழம்.
அங்கே குளிக்க வாங்க ஃப்ரெண்ட்ஸ். வா இங்கண்ணா வா. இழுக்கல அப்படி கொண்டு போ. இருந்து முனியா குளிக்க முடிஞ்சு ஃப்ரெண்ட்ஸ். இனி வீட்டுக்கு கிளம்பியாச்சு. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ.